ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vandi Kumaru. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மோர்பியில் இருக்கோம். என்னடா திடீர்னு மோர்பியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. வரும்போது ஃபோன் ப்ராப்ளம் ஆனதுனால வீடியோ எடுக்க முடியல ஒரு நாள். அதுக்கப்புறம் ஃபோன் ரெடி பண்ணாட்டி சரி குறக்க அங்கேருந்து எடுத்து போட்டால் நல்லா இருக்காது அப்படின்ட்டு அதை எடுக்கலை. அதுக்கப்புறம் இப்போ லோடு முடிச்சுட்டு நம்ம மோர்பி ஆஃபீஸ் வந்துட்டு ஆஃபீஸில் தான் நிற்கிறோம். இன்றைக்கி சண்டேங்கிறனால லோடு ஆகலைன்னு தெரில. உள்ளே ஒரே புழுக்கமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் கட்டியாச்சு, இந்த பக்கம் வெயில் அடிக்குதுன்ட்டு கட்டியாச்சு, மேலே வேர்க்குது ஃபுல்லாக. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள் சாம்பர், நம்பூர் சாம்பரில் எப்படி இருக்குது, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மண் பாருங்கள் லாரி போய் இந்த புழுதி எழுப்பி கீழே சும்மா அப்பப்போ டஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், யூபி லைன் ஓட்டினா எவ்வளோ வேண்டி மீதியாகுது அப்படின்னு கேட்டிருந்தார். நம்ம அந்த பக்கம் அதிகமாக ஓட்டினதில்லை. ஒரு ட்ரிப்பு நான் ஓட்டியிருந்தோம். அந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு 40 அப்படி தான் இருந்தது மீதி. அது இப்போ எப்படின்னு தெரியல. நான் அது ஓட்டி கூட ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்கும், 6 மாதமாக மீதியாக இருக்கும், ஒரு 8 மாதம் பக்கமாக இருக்கும். அது அப்போ ஓட்டினது எனக்கு சரியாக இப்போ தெரியல. அந்த பக்கம் லைனில் ஓட்டுறவங்க யாருனாச்சும் என் நண்பர்கள் இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம்ட்டுக்கு இன்னொரு நண்பர் கேட்டிருந்தார். அதாவது அந்த இன்னொரு நண்பர் வந்து என்ன கேட்டிருந்தாருன்னா, 2000க்கு முன்னாடி டிரைவர் ஓனரோட உறவு முறை எப்படி இருந்தது, இப்போ வந்து 2000க்கு மேலே ஓனர் டிரைவரோட உறவு முறை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அது வந்து பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் நான் விசாரித்ததில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் டிரைவராக ஆனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 சம்திங் 10, 12 இதுமாரி, அதுக்கு மேலே தான். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு தெரியாது. நம்ம டிரைவருங்க சொன்னது நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா டிரைவர்கிட்ட நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே நம்ம டிரைவர்கிட்ட போய் நம்ம ஒரு 2 வண்டி 3 வண்டி சேர்ந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். டிரைவர்கிட்ட போய் நம்ம பேசுகிறதே பார்த்திங்கன்னா நான் பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. நான் இங்கே போனேன், இங்கே இருந்தேன், இப்படி இருந்தேன் அப்படின்னு நிறையா சொல்லுவாங்க. அதாவது இங்கே நான் இதுமாரி அடி வாங்கிக்கிறோம், இதுமாரி தப்பு பண்ணோம், இதுமாரி இங்கே போனோம், இதுமாதிரி நிறையா அவங்களோட அனுபவத்தை, அதாவது திருட்டு நடந்திருக்கு, எனக்கு இப்படிலாம் போயிருக்கு, சாப்பாடு கூட வழி இல்லை, அப்படி இப்படின்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. நம்ம மேக்ஸிமம் இதுமாதிரி ஆல்ட் ஆகி இப்போ ஆஃபீஸில் எப்படி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தான் ஃபோன் வந்துருச்சு, ஃபோன் எடுத்து நோண்டிட்டு யாரும் வண்டியை விட்டு கீழே இறங்குறதில்ல. முதலாம் பார்த்தீங்கன்னா இதுமாரி ஒரு ஆல்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டிரைவர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவாங்க. அங்கே இப்படி நடந்துச்சுப்பா, போன டைம் லோடு இறக்க போய் இப்படி ஆகி போச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கும் போது ஓ இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு நம்ம நிறையா கேட்கலாம். அந்த பழைய டிரைவருங்களோடலாம் போய் உட்காந்துட்டு இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா மாறிடுச்சு. அப்போத்துக்கு வந்து 2000க்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா டிரைவர்ஷிப்பு இதெல்லாம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டிரைவரும் ஓனருக்குள்ளே உறவுமுறை எப்படி இருந்துச்சுன்னு பார்த்திங்களா. வண்டி நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போது பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிளம்பும்போது வண்டிக்கு 1 லட்ச ரூபா பணம் கொடுத்துருவாங்க. 1,60,000, அதாவது நம்ம தூரத்தை பொறுத்து 1 லட்சமோ ஒரு 50,000மோ 70,000மோ இப்படி தருவாங்க. ஆனால் மேக்ஸிமம் 50,000 கீழே தர மாட்டாங்க. எதனாலனா ஃபாஸ்டேக்கு, அதாவது இப்போ தான் ஃபாஸ்டேக்கு முதல்ல டோல்கேட் நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். அந்த பில்லெல்லாம் பத்திரமா வச்சுருந்து கொண்டு போய் கணக்கு முடிக்கும்போது கொடுக்கணும். அது ஒன்று மிஸ் ஆனாலும் நம்ம கணக்கு தான். அதேமாரி டீசலு கம்பல்சரி, டீசலுக்கு பணம் நம்மகிட்ட தான் இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருட்டுலாம் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த திருட்டு வந்து அதிகமாக நடக்க ஆரம்பிச்சது அப்போ தான். ஏன்னா அப்போ வந்து நம்மகிட்ட பணம் எனி டைம் இருக்குங்கிறது இந்த பக்கங்கிற, அதாவது இந்த வட மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்மகிட்ட பணம் இருக்கும், வண்டியில் எப்பயுமே பணம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து வட மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதுமாரி இருக்கும்போது தான் நிறையா சம்பவம் நடந்தது. அது இல்லாமல் லோடு செட் பண்ணுறது ஃபோன்லாம் இருக்காது அப்போலாம். ஆஃபீஸுக்கு போனால் ஆஃபீஸ் லேண்ட்லைன் தான். அங்கே போயிட்டு அவங்க ஓனருக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் லோடு நம்ம ஏற்றிட்டு போகணும். வாடகை பார்த்திங்கன்னா நம்ம இதுமாரிலாம் இப்போ ஓனர் இப்போ நம்ம வண்டி எங்கே இருக்குது என்ன பண்ணுறோங்கிறத வந்து நம்ம இப்போ பார்த்துக்குறோம். ஆனால் அப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நம்ம எங்கே இருக்குது, நம்ம இங்கே தான் இருக்கோம் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து எதுவுமே தெரிவிக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லோடு செட் பண்ணுறது எல்லாமே ஆஃபீஸ்கார் மூலியமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து திருப்பி கிளம்புனாட்டி நம்ம அந்த வாடகை பணமும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அக்கௌண்ட்டு, அப்போலாம் அக்கௌண்ட் கிடையாது. அங்கேருந்து நம்ம அந்த வாடகை பணமும் நம்ம கையில் தான் வச்சுருப்பாங்க. அதனால் வந்து ரூட்டு தெரியலனா மேப்பு கிடையாது. அப்போலாம் கேட்டு தான் போகணும். அதாவது ஒரு டிரைவர் தெரிஞ்சவங்கன்னா அவங்கள தொடர்ந்து தான் போக முடியும். அவங்க தான் வந்து நம்மளுக்கு மேப்பு. ஒரு டிரைவர் தெரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள தொடர்ந்தே தான் போயிட்டு இருக்க முடியும். அவங்க கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வழி சொல்லுவாங்க. ஒருத்தர் நம்ம ஒரு வழி தெரியல அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கரெக்டாக வழி சொல்லுவாங்க. இவ்வளோ தூரத்தில் போனீங்கன்னா ஒரு முட்டுக்கல் இருக்கும், அது கூட சொல்லுவாங்க. அப்போ இருந்த மேப்லாம் அதுதான்.
இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அதாவது ஜிபிஎஸ் அப்படி இப்படின்னு அதுக்கப்புறம் இது கணக்கு வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து டிரைவர் சொல்கிறது தான் கணக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2000க்கு அப்புறம்ட்டுக்கு பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் எல்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சு. அது இல்லாமல் நிறையா டிஃப்ரெண்ட் அதாவது ஏடிஎம் கார்டு அப்புறம்ட்டுக்கு ஃபாஸ்டேக் வந்துருச்சு, நிறையா ஹேண்ட்ரட் மொபைல் வந்துச்சு, இது பார்த்து மேப் பார்த்து போய்க்கிறாங்க. இதுமாதிரி நிறைய அட்வான்ஸ். அதாவது முதல்ல வந்து நம்ம என்ன ஸ்பீடு ஓட்டுறோம், என்ன ஓட்டுறோம், வண்டி எங்கே இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அது இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் போய் எங்கேனாச்சும் 2 நாளில் இங்கே வந்துடுவோம், 3 நாளில் இங்கே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லும் போது தான் நம்மளையே தெரியும் நாம் இங்கே இருக்கோம் அப்படிங்கிறது. ஆனால் இப்போலாம் அப்படி கிடையாது. நாம் வண்டி எங்கே இருக்கோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து ஓனர் ஜிபிஎஸ்லேயே பார்த்துக்கலாம். நம்ம இங்கே இருக்கோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு டயரோ இல்லை அப்படி இப்படின்னா பின்னாடி ஓனர் பார்த்துட்டு ஜிபிஎஸ்லேயே பார்த்துட்டு கூட உன் வண்டி இங்கே தான் நிற்கிது, நான் பின்னாடி ஒரு வண்டி வந்துருக்குது, அந்த வண்டி டயர் தர சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அது இல்லாமல் இங்கே ஆஃபீஸ்கார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்குது ஒரு ஆஃபீஸ்கார் நான் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது இல்லாமல் ஃபாஸ்டேக்கில் நம்ம வண்டி எவ்வளோ ஸ்பீடு ஓட்டுறோம், என்ன ஓட்டுறோம், ஒவ்வொரு ஸ்பீடாக போனோமா ஓனரை ஃபோன் பண்ணுவார். அதாவது தம்பி வண்டி ஃபாஸ்ட்டாக போகுதுப்பா, கொஞ்சம் பொறுமையாக போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அப்போ வந்து நம்ம குடும்பத்துக்கு ஃபோன் பேசக்கூட முடியாது, நம்ம எங்கே இருக்கோம் தெரியாது. அதாவது வண்டி ஏறினா வந்தால் தான் சரி, வரப்போ தான் பேச முடியும். நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லா டீட்டெயிலுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் நம்ம ஓனர் வந்து ஜிபிஎஸ்சில் பார்த்து தெரிஞ்சுக்கிறாரு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி இல்லை வீடியோ கால் பண்ணியே பேசிக்கிறாங்க நேரில் இருக்கிற மாதிரி. இப்போ நிறைய நண்பர்கள் வந்து புது நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு ஃபீல்டுக்கு வரும்னு நினைக்கிறாங்க. அங்கே வரது தப்பு இல்லை. அதாவது படிப்பை வந்து டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு வந்துட்டு இது வராங்க. அதுமாரி வராமல் படித்து முடிச்சுட்டு நல்லா வேலைக்கு போங்க. இல்லை எனக்கு டிரைவர் ஃபீல்டு ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து அது ரொம்ப என்னமாரி டிரைவர் ஃபீல்டுனால் ரொம்ப வெறித்தனமாக லவ் பண்ணுறோம், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிற நண்பர்கள் வந்து வாங்க. அப்போலாம் பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா கொண்டு போன இடத்துல இப்போலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் 10,000 ரூபா தான் கொண்டு போகிறோம். என்னென்னா பார்த்திங்கன்னா எல்லாமே கார்டுங்கிறனால நம்ம 10,000 ரூபா கொண்டு போனால் போதும். நம்ம என்னென்னா அர்ஜென்ட்டு பஞ்சர் கிஞ்சர் ஆயிடுச்சு, அதுக்கும் ஃபோன்பே கூகுள் பேலாம் வேலை செய்யுது. யாரோ ஒருத்தர்கிட்ட இல்லை நம்ம போகிற இடத்துல இல்லை அப்படின்னா அதுக்கு அதனால நம்ம வழி செலவுக்கு சாப்பாடு செலவுக்கு இதுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மித்த அளவுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா கார்டு ஃபாஸ்ட்ரேக் அதுமாரி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓனரும் டிரைவருக்கும் உள்ள நெருக்கம் வந்து நல்லா இருந்தாலும் கூட கொஞ்சம் அதாவது நம்மளை ஏமாத்துறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து ஓனருக்குள்ளே ஏதோ கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து அதுமாரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாம் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிற எல்லா அப்டேட்டுமே பார்த்திங்கன்னா ஓனருக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நம்ம வண்டி எங்கே நிற்கிறோம், எவ்வளோ நேரம் நிற்கிறோம், வண்டி எவ்வளோ நேரம் கழித்து எடுக்கிறோம், எல்லா அப்டேட்டுமே தெரியும். நம்ம அந்த இடத்துல தான் நம்ம செலவு பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு பில்லு அது இதுன்னு எல்லாமே நம்ம தரோம், ஃபுல் டாக்குமெண்ட்டும் தரோம். அதாவது நம்ம அப்போலாம் வந்து நாம் சொல்கிறது தான் டிரைவருங்க சொல்கிறது தான். ஆனால் அப்பயும் வந்து டிரைவருங்க யாரும் ஏமாற்ற போகிறது ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ஒருவேளை நம்ம ஏமாற்றிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போலாம் வந்து அதுமாரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்பயும் ஏமாத்துறோன்னு நினச்சி ஏமாற்றலாம். ஆனால் யாரும் டிரைவர்ஸில் தான் இதுமாரி ஏமாற்றணுங்கிறதுன்னு நினைக்கிறதும் கிடையாது. அதுமாரி இதுவும் கிடையாது. எல்லாருமே டிரைவருங்க எல்லாருமே பொதுவாக ஓரளவுக்கு எல்லோரும் நல்லாங்க தான். இப்போ வந்து நம்ம ஏமாற்ற முடியாது, டிஜிட்டல் ஆகணுட்டு நிறையா மாறிடுச்சு. அந்த நண்பர்கள் கேட்டதுக்கு இது டிஃப்ரெண்ட் கேட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் வச்சுக்கோங்களேன், டிரைவரும் ஓனருக்குள்ள உறவு எப்படி எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் 2000க்கு மேலே வந்தது தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். இல்லை நீங்கள் உங்களுக்கு கருத்து தப்பு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தாராளமாக சொல்லலாம், கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து நான் விசாரித்த அளவில் அவங்க நிறைய ஃபஸ்ட்டு இருந்தவங்க அந்தளவுக்கு நிறைய கஷ்டப்பட்டுருக்காங்க. ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த அளவுக்குலாம் நாங்கள் ஒன்றும் கஷ்டப்படல. அதாவது நிறைய வழி தெரியாமல் இப்போலாம் நம்ம கூகுள் மேப் போட்டு அது போட்டு இது போட்டு போயிடுறோம். அப்போலாம் எந்த ரூட்டுமே தெரியாமல் அங்கெல்லாம் போய் லோடு இறக்கிட்டு வந்திருக்காங்க. அதுமாரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தானே. இப்போலாம் அப்படி கிடையாது இல்லைல்ல. எப்போ நம்ம கூகுள் மேப் போட்டு போயிடறோம், இல்லை ஓனரே சொல்லிடுறாரு இந்த இடத்துலேருந்து இவ்வளோ தூரம் போண்டா கம்பெனிக்கு அப்படி இப்படின்னு ஓனரே சொல்லிடுறாரு. இப்போ நிறையா ஆப்ஷன் வந்துருச்சு. அது இல்லாமல் இப்போ ஆஃபீஸ்காரங்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. டிஜிட்டல் வந்தோன்னா நம்ம ஏதோ ஃபோன்னா டக்குன்னு ஃபோன் பண்ணோமா ஆஃபீஸ்லேருந்து வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்துடுவாங்க. இதுமாதிரி நிறையா இது இருக்குது. ஆனால் அப்போலாம் அதுமாரி கிடையாது. நம்ம ஃபோனே இல்லாதப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம் பாருங்களேன். அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் 2000க்கு மேலே வந்தது தான் பரவாயில்ல அப்படின்னு தோணுது. உறவு முறை வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு தோணுது. கமெண்ட்டில் இல்லை உங்களுக்கு வேறு மாற்று கருத்து இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், பார்த்துக்கலாம்.